அப்புறம் எனக்கு இந்த கலரும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா டீப் ஒரு மாதிரி ப்ளூயிஷ் வயலட்டிஷ் அந்த லைலாக் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அழகான கலர் இது. ஸோ இது ஃப்ரிட்ஜு இருக்கட்டும், கிச்சன் இருக்கட்டும், என்னால் இதை விட இன்னும் கூட ரொம்பவே நீட் அண்ட் ஆர்கனைஸ்டாக கண்டிப்பாக வச்சுக்க முடியும். பட் அதுக்கு வந்து நான் மட்டும்தான் கிச்சனில் வரணும், நான் மட்டும் தான் ஆக்சஸ் பண்ணணும். ஸோ பசங்களை நான் அலோவ் பண்ணக்கூடாது, குட்டி பையனை அலோவ் பண்ணக்கூடாது, யாருமே இல்லை, நான் மட்டும் தான் அப்படின்னா கண்டிப்பாக வச்சுக்க முடியும். பட் எனக்கு அது தேவையில்லை, அதில் ஃபன்னே இல்லை. ஏன்னா இது வந்து வீடு, மியூசியம் கிடையாது, இப்படி இருக்கணும். ஸோ ஒரு ஃபங்க்ஷனல் கிச்சன் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும்போது தான் அந்த கிச்சனில் வந்து அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னாக்கா அதனால தான் இது ஒட்ட வச்சுருக்கேன். மீல்ஸ் அண்ட் மெமரிஸ் ஆர் மேட் ஹியர். ஓகேவா, இது மியூசியம் கிடையாது, இது வந்து வீடு. ஓகேவா, வீடில் வந்து கிச்சன்னு இருக்கும்போது இதுதான் ஹார்ட், சோல் ஸ்பேஸ் நம்ம வீட்டுக்கு. ஸோ வீடுனா இப்படி தான் இருக்கும். வணக்கம், வெல்கம் பேக், வெல்கம் டு பத்மா vlogs. இன்னைக்கு நம்ம வந்து கிச்சன்ல இருந்து தான் நம்ம vlog ஸ்டார்ட் பண்ண போறோம். இது ஆக்சுவலி vlog சொல்லலாமா எப்படி வீடியோ, ஓகேவா? இந்த வீடியோல என்ன இருக்க போகுதுன்னா என்னோட அழகான ஃப்ரிட்ஜ் தான் இருக்க போகுது. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் நான் ஒரு வீடியோல கேட்டிருந்தேன் இல்லைங்களா, நம்ம கிச்சனோட ஒரு கேண்டிட் அந்த டூர் கொடுக்கும்போது ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கும். நம்ம வந்து எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி க்ளீன் பண்ணி டீப் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் அழகாக டெக்கரேட் பண்ணி நம்ம காட்டும் போது ரொம்ப நல்லா ஸ்பார்க்லிங் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பட் நம்ம யூஸ் பண்ணும் போது வேறு மாதிரி ஆகிடும். ஸோ நான் கேட்டிருந்தேன், ரியல் லைஃப்பில் நம்ம டே டு டே லைஃப்பில் ஃப்ரிட்ஜை நம்ம வந்து 1008 வாட்டி எடுத்துக்கொள்கிறோம். எங்கள் ஃப்ரிட்ஜ் அப்படி தான். அப்படின்னு இருக்கும்போது கிச்சன் வந்து ஒரு கோலமாக 360 டிகிரி வியூவே மாறி போயிடும். ஓகேவா, அந்த மாதிரி ரியல் ஃப்ரிட்ஜ் டூர் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் எஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இன்ஃபேக்ட் நம்ம வீடியோவில் 1008 வாட்டி நான் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்போதும் நீங்கள் பார்த்தே இருப்பீங்க உள்ளே என்ன இருக்குன்னு. ஸோ ஃப்ரிட்ஜ் டூர் வந்து நான் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில், அது நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். டீப் க்ளீன் ஃப்ரிட்ஜ் டூர் எல்லாமே இருக்குது, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஓகேவா, ஸோ இதுதான் என்னோட ஃப்ரிட்ஜு. ஸோ உள்ளே இருக்கிறது வந்து நான் எதுவுமே எடுத்து வைக்கல. ஸோ ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், ஒரு இத்தனோண்டு கூட எடுத்து வைக்கல, எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்குது. ஸோ எல்லா வீடியோஸ்லையும் இத்தனை ஓப்பனாக இருக்கா ஃப்ரிட்ஜு, எல்லா வீடியோஸ்லையும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து நான் க்ளீனாக வச்சுப்பேன், அதில் எந்த விதமான டவுட் கன்ஃபியூஷனே இல்லை. ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா மேலே சைடில் கீழே கிட்டத்தட்ட வாரத்தில் மினிமம் 2 டைம்ஸ் வந்து நான் தொடச்சி விட்டுட்டே இருப்பேன். உங்களுக்கு எந்த விதமான எனி டைம் ஆஃப் தி டே நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா மேலே உள்ள எல்லாம் இப்படி தான் இருக்கும். அது மட்டும் நான் 200% கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். ஓகேவா, ஸோ ஆனால் கொஞ்சம் திங்ஸ் இப்படி அப்படி இருக்கும். அதுவும் ஏன்னு சொல்கிறேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு கிச்சனில் என்ன நடந்திருக்குன்னு காட்டிடுறேன். இன்றைக்கி வந்து டைம் பாருங்கள். ஸோ 9 o'clock ஆச்சு. ஓகேவா, நாங்கள் இன்னும் சாப்பிடலை, ஏன்னா ரொம்ப லேட்டாக சாப்பிட்ருக்கோம். பசங்க வந்து டிவி பார்த்துட்ருக்காங்க பிஸியாக. ஸோ இன்றைக்கி வந்து பாருங்கள், இது வந்து யார் சமைச்சிருக்கான்னா என் குழந்தை சமைச்சிருக்கான். விஹான் வந்து அழகாக பொட்டேட்டோ ரோஸ்ட் பண்ணியிருக்கான் என்னோட ஹஸ்பண்ட் கைடன்ஸில். ஸோ 2 பேர் இன்றைக்கி பாய்ஸ் கிச்சன், இன்றைக்கி சாட்டர்டே இல்லையா, ஸோ எனக்கு சமையல் வேலை இல்லை. ஸோ 2 பேருமே அழகாக சமையல் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாக பருப்பு சாதம் சாப்பிடணும் ஆசையாக இருந்துச்சு. அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்களே இன்றைக்கி பருப்பு ரைஸ் இருக்குது இது. ஸோ நான் வந்து எனக்கு சப்பாத்தி தான் போட்டுக்க போகிறேன். ஸோ இது வந்து நான் நாளைக்கு தான் சாப்பிடுவேன், இன்றைக்கி நான் சாப்பிட மாட்டேன். ஓகேவா, கொஞ்சம் சோலே இருக்குது பாருங்கள். சப்பாத்தி மாவு வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் எல்லாம் ரொம்ப லேட்டாக இன்றைக்கி 3 மணி போல் தான் லஞ்சே சாப்பிட்டோம். ஸோ இது வந்து தயிர் இருக்குது. இது டீ, நான் ஈவினிங் போட்ட டீ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டேன். ஸோ எனக்கு வந்து நான் டின்னர் சாப்பிட்டு கொஞ்சம் சுட டீ குடிக்க போகிறேன், ஏன்னா கிளைமேட் நல்லா குளுக்குளுன்னு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பருப்பு வச்ச ஒரே ஒரு குக்கர் இருக்குது. பாத்திரமே எல்லாம் க்ளீனாக இருக்குது, என் ஹஸ்பண்ட் கழுவிட்டாங்க. மத்தியானம் வந்து நான் ஃபுல்லாக இன்றைக்கி கொஞ்சம் பாத்திரம் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க் எல்லாம் கூட அழகாக க்ளீன் பண்ணி இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த போர்ஷன் எல்லாம் கூட நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் இது துடைக்கிறது அதெல்லாம் நம்மளோட வேலை. அப்புறம் இது பாருங்கள், நான் போன வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். இது இருக்கு இல்லைங்களா, இது செலோஃபின் பேப்பர். ஸோ நம்ம இங்கே சமையல் பண்ணுறதுனால இங்கே ஃபுல்லாக டர்ட்டி ஆகும் இல்லையா, ஸோ எண்ணெய் தெளிக்கும். இது மட்டும் நான் அப்பப்போ சோப் போட்டு கழுவிடுவேன். இதே என்னால் சோப் போட்டு கழுவ முடியாதுன்னு சொல்லிட்டு இது வந்து இந்த செலோஃபின்ன்ற இது என்னது, இது அந்த கிளிங் ரேப், அதான் ஃபுட்டுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோமே, அது வந்து நல்லா பாருங்கள் இங்கேருந்து ஃபுல்லாக இங்கே சைடில் கீழே அங்கே வரைக்கும் ஒட்ட வச்சுட்டேன். ஸோ நமக்கு டக்குன்னு பார்க்கும்போது அது கண்ணுக்கு மறைவாக நமக்கு தெரியக்கூட தெரியாது. நம்ம வந்து அப்போ பார்த்திங்கன்னா இது பீல் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒட்ட வச்சிடலாம். அதுவாக ஒட்டிக்கு இது ஒன்றுமே பண்ண வேணாம். ஸோ அவ்வளோதான். ஸோ இதுதான் என்னோடய ஹேக்.
ஓகே, ஸோ நான் இப்போ ஃப்ரிட்ஜ் டோர் ஸ்டார்ட் பண்ணலான்றத விஹானுக்கு வந்து டின்னர் வேணும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தேன். ஸோ இப்போ வந்து விஹானுக்கு வந்து ஒரு ஐட்டம் எடுக்கணும். அது வந்து எடுத்து கொடுத்துட்டு வந்துடல. இது வந்து நம்ம சிக்கன் குழம்பு, ஓகேவா? ஸோ நேற்று பண்ண சிக்கன் குழம்பு. ஸோ இது கொஞ்சம் சூடு பண்ணணும், ஏன்னா அது அவனுக்கு இப்போ வேணுமா. இது இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணிடணும், ஏன்னா இதில் தேங்காய் போட்டது நாளைக்கு வரைக்கும் நல்லாவே இருக்காது. ஸோ அது சூடு பண்ணட்டும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேலே இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளோட ஃப்ரீசர் செக்ஷன். இது வந்து இப்படி தான் இருக்கும், ரியல் லைஃப்பில் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்ப எல்லாம் ஆர்கனைஸ்டாக இருக்காது. ஆனால் நான் சொன்ன மாதிரி அப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். அதாவது வந்து நான் இன்றைக்கி தேங்காய் எடுத்தது உங்களுக்கு அது இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஐஸ், இது ஏதோ ஐஸ் மாதிரி கட்டுது. இது ஏன்னா டென்ஷனாக இருக்குது எனக்கு. இது 4 கிலோ கூப்பிடணுமா? ஆமாம், இதெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக ஐஸ் கட்டி இதெல்லாம். ஸோ நான் வந்து தேங்காய் நான் எங்கள் வீட்டில் அவ்வளோவா நான் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன். அதனால இது ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். இது கரெக்ட் மெத்தடாக இல்லையா தெரியல, பட் எனக்கு நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ வேணான்னு இருக்கும் போது நான் வெளியில் எடுத்து வச்சுட்டு லைட்டாக சுடு தண்ணியில் போட்டு இது பண்ணேன்னா செம்மையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே, நம்ம ஃப்ரீசர் செக்ஷனில் என்ன இருக்குன்னு காட்டுறேன். பாயிலிங்கா கம்மியாக விட ஏன் ஹையில் வச்சுருக்கேன். ஓகே, ஸ்வீட் கார்ன் இதெல்லாமே கடையில் வாங்கினது, ஃப்ரோசன் ஃபுட். இதெல்லாம் ஸ்வீட் கார்ன். இது வந்து பட்டாணி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாலாடை, நெய், பட்டரு, வெண்ணெய் காய்ச்சறதுக்கு. இது வந்து இது அரிசி மாவு வெளியில் வச்சா வண்டு வந்துடுது. இங்கே எல்லாம் இருக்கிற எல்லா மசாலா பேக்கெட் அதனால தான் வச்சுருக்கேன். ஒன்று ஸ்பேஸ் இருக்குது, ரெண்டாவது வந்து இந்த பூச்சியெல்லாம் வராது. பிரியாணி மசாலா கல்பாசி, இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கார்னு. ஸோ இந்த தேங்காய் இது வந்து இன்றைக்கி நான் காலையில் எடுத்து இங்கே இருந்துச்சு, அதை எடுத்து மேலே வச்சுட்டேன், ஓகேவா? அதுதான் இது கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணாவே கிக்கின்னு சவுண்டு வந்துடும். அத்தருக்கு டின்னர் வேணுமா? டின்னர் வேணுமா? ஓகே, ஸோ பசங்களுக்கு நான் டின்னர் கொடுத்துட்டு நம்ம டூர் கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி யார் மேட்ச்டா? இன்றைக்கி சிஎஸ்கே விளையாடல போல இருக்கு. சரி, ஓ. ஸோ பசங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துனேன். ஸோ ஒரு விஷயம் இங்கே கண்டிப்பாக நான் சொல்லணும். நம்ம ஃப்ரிட்ஜுன்னு இருக்கட்டும், ஃப்ரிட்ஜு நம்ம ஃபுல் கிச்சனே இருக்கட்டும், கம்ப்ளீட்லி ஆக்சசிபிள். பசங்க என் ஹஸ்பண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்சஸ் பண்ணுவாங்க, முக்கியமாக பசங்க. ஸோ இன்றைக்கி நான் சொன்னேன் இல்லைங்களா, விஹான் சமைச்சிருக்கோம். இது மட்டும் இல்லை, டக்குன்னு வந்து ஒரு பிரெட் சாண்ட்விச் பண்ணுறது, ஒரு ஸ்நாக்ஸ் எடுக்கிறது. நான் எப்பயாவது சொல்வேன், விஹான் 2 உருளைக்கிழங்கு தோல் எடுத்து வச்சுட்டு முட்டை தோல் எடுக்கிறது, ஆம்லெட் ஊற்றிக்கிறது, ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கிறது. இல்லை இந்த மாதிரி நாங்கள் வந்து விஹானுக்கு சேனல் வச்சுருக்கோம், அவனோட வீடியோஸ் இருக்கட்டும். வீடியோஸ் விடுங்க, நம்ம நார்மல் டெய்லி லைஃப்பில் வந்து பசங்க வந்து 1008 வாட்டி கிச்சன் வந்து போவாங்க. நம்ம வீடியோஸ் விளாக்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஏரியா. அதனால எல்லாமே ஃப்ரிட்ஜ் இருக்கட்டும், கிச்சன் இருக்கட்டும், எல்லாமே ஆக்சஸ்ட் பை கிட்ஸ், அப்புறம் என் ஹஸ்பண்ட். ஸோ அதனால வெச்ச இடத்துல கண்டிப்பாக இருக்காது. ஸோ 1008 வாட்டி இந்த ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, 1008 வாட்டி இங்கே என்ன இருக்குது, டப்பா எல்லாமே. அதாவது ஃபுல் கிச்சன் மட்டும் இல்லை, உள்ளே இருக்கிற ஷெல்ஃப்ஸ், கேபினட்ஸ், கிச்சனில் இருக்கிற எல்லா பொருளே வந்து பசங்க வந்து ரெகுலராக ஆக்சஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து வெச்ச இடத்துலையே இருக்கணும்னா என்னோட கிச்சனில் கண்டிப்பாக முடியாது, அது இம்பாசிபிள், ப்ராக்டிக்கலே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஸோ க்ளீனாக இருக்கும். எங்கே என்ன பொருள் வச்சுருக்குறது எனக்கு தெரியும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்காது. ஏன்னா இது வந்து நாங்கள் 4 பேர் சேர்ந்து ஆக்சஸ் பண்ணுற கிச்சன், நான் மட்டும் ஆக்சஸ் பண்ணுற கிச்சன், நான் மட்டும் சமைக்கிற கிச்சன் கண்டிப்பாக கிடையாது. ஓகே, ஸோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பசங்க வந்து இதில் கார், என் பையன் வந்து இதில் கார் தண்ணி கிளாஸில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கார் டிப் பண்ணி வைப்பான். லைனாக காராக இன்றைக்கி லக்கிலி இல்லை, அது இருந்தால் அதுவும் காட்டியிருப்பேன். இதுக்குள்ளே கார் வச்சு வைப்பான், இதுக்குள்ளே டாய்ஸ் வைப்பான். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, கார் எல்லாம் பழசாகாதான் அப்படியெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பையன் வச்சது. இதில் பாதி வந்து என்ன வச்சுருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. இன்றைக்கி எதுவும் எனக்கு அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியல. ஸோ இங்கே வந்து நம்ம ஐஸ் ட்ரே இருக்குது. எங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் தண்ணி பாட்டிலு, ஐஸ் கட்டி இது பார்க்க கிடைக்காது. இது என்னன்னா மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக வச்சுருக்கேன். எங்கேயாவது கட் ஆகி போச்சு அப்படி இப்படி ஃபேஷியல்ஸ்க்கு அந்த மாதிரி ஏதாவது நமக்கு சாப்பிட்றதுக்கு இல்லை, நாங்கள் ஐஸ் கட்டியே யூஸ் பண்ண மாட்டோம். ரொம்ப ரொம்ப டேஞ்சர், ஐஸ் பார்த்தாவே பயமாக இருக்குது, தொண்டை கட்டிடுது. ஓகே, ஸோ அவ்வளோதான். இங்கே வந்து கெஸ்கெஸ்ஸாக இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. இது வந்து அரிசி மாவு, மைதா மாவு, கடலை மாவு, இன்னொரு பேக்கெட் ஃப்ரோசன் பீஸ். இது வந்து நம்ம பிரியாணி மசாலா, இது வந்து இந்த பிரெஞ்சு இலை, பிரியாணி லீஃப் இருக்குது. இது வந்து இந்த பச்சை, இது வந்து 2 பேக்கெட் வாங்கிட்டு ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கு. இது எக்ஸ்ட்ரா ஒரு பேக்கெட் உள்ளே வச்சுருக்கேன். நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். கிஷ்மிஷ், அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து நம்ம குல்ஃபி கோன்ஸ் இருக்குது. டொமேட்டோ பியூரே நானே வீட்டில் தயாரித்த ஒரு டொமேட்டோ பியூரே உள்ளே இருக்குது. இது வந்து பாதாம் இது போல் இருக்குது. இது வந்து இது கிஸ்மிஸ் இருக்குது இதில்.
அவ்வளோதான். இது வந்து அம்மா அரைச்சி கொடுத்த சாம்பார் பொடி வீட்டில். ஸோ எனக்கு வருஷத்துக்கு ஆற மாதிரி சாம்பார் பொடி அரைச்சி கொடுத்துருவாங்க. ஸோ நான் அது வந்து இதில் ஸ்டோர் பண்ணிப்பேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இது பேரிச்சப்பழம். ஓகேவா, நம்ம சாப்பிட்றதுக்கு இது வந்து பை 1 get 1 ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நான் டிமார்ட்லேருந்து வாங்கினது. எனக்கு இன்னும் அது ஃபினிஷ் ஆகலை. ஸோ ஒரு பேக்கெட் நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இது இன்னொன்று. இது வந்து மைதா போல் இருக்குது. இது வந்து என்னது, இது வந்து கேஷ்யூ முந்திரி. இது வந்து இன்னொரு பேக்கெட் கடலை மாவு. இது பாருங்கள் கிஷ்மிஷ். இது வந்து கிஸ்மிஸ். இது வந்து எள்ளு. இது இன்னொரு க்ரீன் கிராம் பேக்கெட். ஈஸ்ட் இருக்குது. ஈஸ்ட் வந்து நான் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இதில் என்ன இருக்குது தெரியல. இதில் என்னவோ இருக்குது, தேங்காய் போல் இருக்குது. கட் பண்ணி இருக்கிற எக்ஸ்ட்ரா தேங்காய் இருந்துச்சுன்னா இதில் போட்டுருவேன். இது வந்து உளுந்து மாவு. இது வந்து சில்லி பவுடர். இது வந்து இது என்னது, இது மஞ்சள் தூள். இது வந்து இட்லி ரவை. ஓகேவா, இவ்வளோ விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஸோ இது வந்து ஒரு ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி. இது எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பால் பேக்கெட் வந்து இதுக்குள்ளே வைக்கணும். இதுக்குள்ளே வைக்கல. இது இங்கே பார்த்தீங்கன்னா பட்டர், சீஸ் ஸ்ப்ரெட், இது எல்லாமே என் பசங்க ரொம்ப ரொம்ப பயங்கரமாக ஆக்சஸ் பண்ணுவாங்க. ஓகேவா, ஸோ ஏதாவது பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா இதில் பாருங்கள் இடமே இல்லை எனக்கு, அதனால இங்கே வச்சுருக்கேன். ஸோ தயிர் பேக்கெட் இருக்குது. உள்ளே வந்து நிறைய பட்டர், சாரி இது கேமரா சரியாக பிடிக்கல. உள்ளே வந்து நிறைய பட்டர் பேக்கெட்ஸ் இருக்கும். நான் பேக்கிங்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. இந்த டப்பாக்குள்ளே வந்து பனீர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பனீர் பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லணும். இந்த பிராண்ட் பாருங்கள், பிக் பாஸ்கெட்டில் புதுசாக நான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குகிறேன். ஓகேவா, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு எனக்கு அவ்வளோ பிடிச்சிச்சு. இது வந்து செகண்ட் டைம் வாங்கியிருக்கேன். இது வந்து பாருங்கள் சவுண்டு வந்து ஆரம்பிச்சிருச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். இது வந்து அக்ஷயகல்பா பன்னீர், ஆர்கானிக் பன்னீர். பாருங்க, ஹேண்ட் கிராஃப்டட் ஆர்கானிக் மலாய் பன்னீர். அது ஆர்கானிக் பன்னீர்னா விலை ரொம்ப கூட இருக்கும்ல. இதோட விலை பார்த்தீங்கன்னா 70 ரூபா தான். 200 கிராம் ஸ்லாப் பன்னீர் ஸ்லாப் வந்து 200 ரூபா தான். ஸோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. ஸோ இங்கே வந்து எல்லாம் நம்ம டெய்ரி ஐட்டம்ஸ் இருக்குது. சீஸ் ஸ்லைஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மோசரெல்லா சீஸ் எல்லாம் வச்சுருப்பேன். ஸோ நல்லா ஸ்பேஷியஸ். நான் எப்போவுமே சிக்கன் மட்டன் எல்லாம் ரொம்ப ஸ்டோர் பண்ண மாட்டேன். எமர்ஜென்சியில் மட்டும் தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். இல்லைன்னா முட்டையோட சரி. இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல் முட்டை இருக்குது. இங்கே நம்ம கட் பண்ண லெமனு, ஏதாவது கட் பண்ண ஜிஞ்சர் துண்டு. இது வந்து விஹானோடது பழைய டிஃபன் பாக்ஸ். இங்கே இது பார்த்தீங்கன்னா இது வந்து விஹான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஆலோவேரா ஜெல் மாஸ்க். கண்ணில் நம்ம டயர்டாக இருந்தால் இது நல்லாயிருக்கும். ஸோ சில்லனாக இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும் எஃபெக்ட் கொஞ்சம். அதை அங்கே வச்சுருக்கான். பால், நம்ம இட்லி தோசை மாவு. இது ஒன்று சவுண்டு வந்துடுது இதில். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பால் பேக்கெட், அதனால் இங்கே வச்சுருக்கேன். இட்லி தோசை மாவு இருக்குது. இதில் வந்து டிஃபன் பாக்ஸில் தண்ணி ஊற்றி பன்னீர் ஸ்லாப் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ நம்ம தண்ணியில் போட்டு வச்சோன்னா கொஞ்சம் நாளைக்கு கெடாதது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ ஒரு பேக்கெட் வந்து எனக்கு ரெண்டு பன்னீர் ஸ்லாப் போடுறதுக்கு இதில் இடம் பத்தலன்னு ஒன்று அப்படியே வச்சுருக்கேன். அது இன்னொரு டிஃபன் பாக்ஸில் தண்ணி ஊற்றி வைக்கணும். இது வந்து கிச்சடி பண்ணியிருந்தேன். அது ஒன்று இருக்குது. மிச்சம் மீதி கிச்சடி. ஸோ கொஞ்சம் சமைச்ச சாப்பாடு ஏதாவது லெஃப்ட் ஓவர் வந்து அங்கே வச்சுருப்பேன். பீனட் பட்டர் இருக்குது. இது வந்து பச்சை மிளகா டிஃபன் பாக்ஸில் வச்சுருக்கேன். இது வந்து இது சேமியா உப்மா இருக்குது. ஸோ இதுவும் பாருங்கள், நான் வந்து ஸ்டீல் கண்டெய்னருன்னு சொல்லிட்டு எனக்கு சேஃபாக இருக்குது. இது அப்படியே எடுத்து அடுப்பில் சூடு பண்ணுவேன். இப்போல்லாம் மைக்ரோவேவ் நான் ரொம்ப அவாய்ட் பண்ணுறேன். அதே மாதிரி அதுக்குன்னு மைக்ரோவேவ் கண்டெய்னரும் நான் அவாய்ட் பண்ணுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா பால் பவுடர் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக டொமேட்டோ பியூரே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது வச்சுருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீகண்ட், அமுல் ஸ்ரீகண்ட். இது வந்து சப்பாத்தியோடலாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஒன்றுத்தில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைச்சி வச்சுருப்பேன். வீட்டில் பண்ண ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இது வந்து நம்மளோட பீட்சா சாஸ். ஓகேவா, உள்ளே பார்த்தீங்கன்னா 3 பாஸ்கெட் இருக்கும். 3 பாஸ்கெட்லேயும் இந்த மாதிரி ஆச்சாமா சாப்பாடு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்டாக இதில் கொஞ்சம் திங்ஸ் வச்சுருப்பேன். இந்த மாதிரியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்கானிக் மஞ்சள். இதுவும் மஞ்சள், கொஞ்சம் லெமன் மஞ்சள் வச்சுருப்பேன். ஒன்றுத்தில் இஞ்சி வச்சுருப்பேன். ஒன்றுத்தில் இஞ்சி, ஒன்றுத்தில் வந்து மஞ்சள். இது வந்து இந்த காய், இது வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு பேக்கெட் பேரிச்சம்பழம் இருக்குது. சாரி, இது வந்து இம்லி. இது வந்து டேமரிண்ட் பேஸ்ட். இது உள்ளே வந்து இன்னொரு பேக்கெட் பேரிச்சம்பழம் இருக்கும். இது வந்து பொட்டுக்கடலை சட்னிக்கு போடுறது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்கெட்டில், பிங்க் பாஸ்கெட்டில் வந்து என்னோட பேக்கிங்க்கு ரிலேட்டட் கோகோ பவுடர், அப்புறம் வந்து பேக்கிங் பவுடர், அதெல்லாம் பேக்கெட், புது பேக்கெட் இருக்குது. அப்புறம் வந்து ஒன்றுத்தில் வந்து ஜிஞ்சர் பேஸ்ட் மட்டும் தனியாக இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு பேக்கெட் இது இருக்கும். இதுலேயும் எல்லாம் ஓப்பன் பண்ண ஸ்பைசஸ் இருக்கும். பாதாம், இது வந்து பசங்களுக்கு டெய்லி அவங்க வேணும்னு இருக்கும்போது எடுத்து கழுவி சாப்பிட்டுப்பாங்க. இதில் வந்து கட் பண்ணியிருக்கிற இது என்னது, இது வெண்டைக்காய். இது வந்து ஸோ எல்லாமே குக்டு
ஃபுட்டு கொஞ்சம் இருக்கும் இந்த மாதிரி. அப்புறம் வந்து இது வந்து கட் பண்ணியிருக்கிற கோஸ், எக்ஸ்ட்ரா கோஸ் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை எதுக்கு இங்கே வச்சேன், இது வந்து அத்தர் வச்சுருக்கோம். கொண்டக்கடலை நான் இதில் வைக்கவே மாட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா சோடா இருக்குது. இது இப்போது நம்ம வெஜிடபிள் செக்ஷன் பார்த்துருவோம். நல்லா தாராளமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற பழக்கமே இல்லை. லாக்டவுனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நம்ம ஸ்டாக் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ வாரத்தில் ஒரு நாள் வாங்கி இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஸோ தக்காளி இருக்குது, உள்ளே பார்த்தீங்கன்னா கேரட் இருக்குது. இது என்னது, இஞ்சி இருக்குது. எப்போ ஏதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவரோடு நான் வச்சுருவேன். இது வந்து சாக்லேட் சிப்ஸ் இருக்குது. இது வந்து பீன்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குது, இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. இதில் வந்து ஒரே ஒரு ஆவகேடோ இருக்குது. இது வந்து ரொம்ப காயாக இருந்துச்சு, இப்போ தான் பழுத்து இருக்குது. ஓகேவா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கறி லீவ்ஸ் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இந்த டிஷ்யூ டவல் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கறி லீவ்ஸ் இது கொஞ்சம் காஞ்சி போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இருக்குது, ஒரு கோஸ் இருக்குது, முட்டை கோஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து டேமரின் பேஸ்ட் ஒன்று இருக்குது, ரெடிமேட் டேமரின் பேஸ்ட் எமர்ஜென்சிக்கு வச்சுருப்பேன். வேறு என்ன இருக்குது, இங்கே வந்து இது அடியில் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய இது பார்த்தீங்கன்னா அப்பப்போ நான் வந்து பேப்பர் சேஞ்ச் பண்ணுவேன். இந்த காயெல்லாம் போடும்போது இதுக்குள்ளே இருக்கிற மண் வந்து உள்ளே விழுந்துடும். ஸோ இது பேப்பர் சேஞ்ச் பண்ண பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இது வந்து நம்ம டொமேட்டோ பியூர், இதை வந்து நான் எப்போவுமே வச்சு வைப்பேன், ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இங்கே எல்லாமே சாஸ், அப்புறம் வந்து ஐட்டம்ஸ், ஆலிவ்ஸ், மஸ்டர்ட் சாஸ், சீசனிங்க்கு தேவையானது, பேக்கிங்க்கு தேவையானது, அப்புறம் கொஞ்சம் மசாலா ஐட்டம், கியூமின், அப்புறம் இது வந்து இது என்னது, சாண்ட்விச் ஸ்ப்ரெட், இம்லி சாஸ், சாட் மசாலா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் பாருங்கள், சாட் மசாலா. இது வந்து பார்பிக்யூ சாஸ், அதெல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து எடுக்கக்குள்ள இது பசங்க ரொம்ப ஆக்சஸ் பண்ணுவாங்க இது. ஸோ இவ்வளோதான். ஸோ இப்படி தான் இருக்குது நம்ம ஃப்ரிட்ஜு. ஸோ எல்லாமே க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி போர்ஷன் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் தொடச்சி விட்டுட்டே இருப்பேன். இந்த மாதிரி போர்ஷன் எடுக்கும் போது மாவு சிந்திரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேட்டு தொடச்சி விட்டுட்டே இருப்பேன். ஸோ எல்லாமே க்ளீனாக இருக்கும். ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த டப்பா ஓப்பனாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். இதுதான் நம்மளோட ஃபங்க்ஷனல் ஃப்ரிட்ஜ் டூர். நான் டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு இந்த கோலத்தில் இந்த லுக்கில் தான் இருக்கும். இந்த அளவுக்கு தான் க்ளீனாக இருக்கும், இந்த அளவுக்கு தான் ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ஃபங்க்ஷனல் ஃப்ரிட்ஜ் டூர், என்னோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜு ஓட டூர் நல்லா இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோட கியூட் ஃபங்க்ஷனல் ஃப்ரிட்ஜ் டூர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ரிலேட்டபிளாக இருந்துச்சா கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு என்னோட ஃப்ரிட்ஜ் ரொம்ப பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா சாம்சங் 465 liters கெப்பாசிட்டி. ஸோ பாவமாக இருக்கேன் ஃப்ரிட்ஜை பார்த்தீங்கன்னா இந்த நல்லா டபுள் 2 டோர் கொடுத்துருக்கு. எங்கள் 4 பேருக்கு இது தாராளம். இது வந்து இப்போ இது லாக்டவுனு, இந்த குவாரண்டைனு, கொரோனா பீரியடுன்னு வந்துச்சு. என் ஃப்ரிட்ஜை வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த அளவுக்கெல்லாம் நான் இதில் ஸ்டாக் பண்ணவே மாட்டேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா வாங்குற திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட வாங்கி வச்சுடுறேன். 1 மாதத்துக்கு வாங்குற மாதிரி இப்போ 3 மாதத்துக்கு பிளான் பண்ணி வாங்க ஆரம்பிச்சிட்டேன். வெஜிடபிள்ஸ் கூட இந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ண மாட்டேன். என் ஃப்ரிட்ஜ் எப்பவுமே ஓரளவுக்கு காலியாக தான் இருக்கும். பட் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ண உடனே இட்லி மாவு, தோசை மாவு தான் உங்களுக்கு பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் தெரியும். ரொம்பனா இந்த பால் ஐட்டம்ஸ் ஏதாவது வச்சுருப்பேன். ரொம்பனா ஒரு கண்டெய்னர் ஏதாவது சமைச்ச சாப்பாடு ஏதாவது இருக்கும். பட் அதர்வைஸ் என் ஃப்ரிட்ஜு ரொம்பவே காலியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபில்லாக இருக்குது. ஓகே, ஸோ வீடியோ இங்கே முடிப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை.